தனுசு ராசிக்காரங்களுக்கு சித்திரை மாத ராசி பலன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசி அதிபதியே யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அவர் எங்கே சஞ்சாரம் பெற்றிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில், அதாவது 4வது இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் விட்டிருக்கிறதுனால பல விதங்களில் நீங்கள் நன்மையை எதிர்பார்க்க முடியுங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு 7 சனி நடந்து கொண்டிருந்தாலும் குருவோட கிரகங்கள் மற்றும் இந்த ராகு கேது பயிற்சி மற்றும் இப்போ கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குன்றதை வச்சு தான் ஒரு பலன் நிச்சயமாக நடக்கும். ப்ளஸ் உங்கள் ஜாதகத்துலேயும் இப்போ என்ன தசாபதி நடக்குதோ அதை ஒட்டி தான் பலன் அமையுங்க. அப்படி பார்க்குறச்ச உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் பகவான் உச்சம் பெற்று கூட யார் இருக்காங்கன்னா புதனுடன் இருக்காங்க. ஸோ தொழில் ஸ்தானாதிபதியுடன் இருக்கிறதுனாலையும் உங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது தனுசு ராசிக்காரங்க உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்கள் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நல்ல பொறுப்பு கிடைக்கலாம். அல்லது இடமாற்றம் சொல்லுவாங்களா, உங்களுடைய கம்பெனிக்குள்ளேயே ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரலாம். இல்லைன்னா கூட வேற ஒரு கம்பெனிலேருந்து உங்களை கூப்பிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா தனியாக தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு தொழில்துறையில் முன்னேற்றம் ஏற்படக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தனாதிபதியாகிய சனி பகவான் தனஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறது ரொம்ப மிக விசேஷம் சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வர வேண்டிய பணம் சேரக்கூடிய சூழல், அதாவது அன்றாட பணம் உங்களுக்கு சரளமாக புரளக்கூடிய சூழல். என்றைக்குமே இந்த பண விஷயங்களை என்றைக்கும் உங்களுக்கு என்னடா அது ரொம்ப தேக்கமாக இருக்குன்றது சொல்லாத மாதிரி உங்களுக்கு இருக்கும். நீங்கள் சொல்லுவாங்களே எப்படியா தான் உங்கள் பர்ஸில் பணம் இருக்குன்ற அளவிற்கு இந்த மாதம் பணப்புழக்கம் நல்லா இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இருக்கனால நீங்கள் ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு ரொம்ப ஓவராக சென்சிட்டிவாக ரொம்ப திங்க் பண்ணுவீங்க, ரொம்ப ஃபெட்டப் ஆகிடுவீங்க, டிப்ரெஷன் ஆகக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு குரு பகவானுடைய அருளும் மற்றும் சூரியன்லாம் உச்சம் பெற்று பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் பல விதங்களில் நீங்கள் நன்மையை எதிர்பார்க்க முடியுங்க. உங்களுடைய பிள்ளைகளால் தொந்தரவு இல்லாமல் அவங்களுடைய படிப்புக்கு நீங்கள் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அளவிற்கு அவங்களுடைய கல்வி முன்னேற்றம் ஏற்படும். ப்ளஸ் நீங்கள் ஏதாவது வீடு மாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களாம் இந்த மாதம் நிச்சயமாக வீடு மாற்றிடுவீங்க. ஒரு நல்ல வீடும் உங்களுக்கு அமையுங்க. அடுத்தபடியாக பார்க்குறச்ச உங்களுக்கு எந்த கடவுள் கும்பிட்டா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்க்குறச்ச பொதுவாகவே ஜீவ சமாதிக்கே தான் நான் சொல்லுவேன். தனுசு ராசிக்காரங்களே ஒரு சித்தரை கும்பிடுங்கன்னு, ஒரு போகரை கும்பிடுங்கன்னு, அகத்தியர் முனிவரை கும்பிடுங்கன்னு சொல்லுவேன். அல்லது சாய்பாபா அல்லது ராகவேந்திரா இவங்களெல்லாம் நீங்கள் கும்பிடும்பொழுது உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய சூழல் இருக்குங்க. அடுத்தபடியாக பார்க்குறச்ச உங்களுக்கு எந்த எண் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்க்குறச்ச 3 மற்றும் 9ங்க.